राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वार्धकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाशसाध्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்தூருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. கந்தம் 2 அத்தியாயம் 10 பதம் 33 நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம ஒரு பதமும் பாத்தீங்கன்னா பகவான் ரொம்ப அழகா இந்த இயற்கை சம்பந்தப்பட்டு ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தாரு. அவர் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்றாரு இதை பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 33வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஏதத் பகவதோ ரூபம் ஸ்தூலம் தே வியாகிருதம் மயா மகி ஆதிபிஸ் சவர்ணைர் அஷ்டபிர் பகுர் ஆவிர்த்தம். என்னால் உமக்கு விவரிக்கப்பட்டது போல் கிரகங்களைப் போல் ஸ்தூல உருவங்களைக் கொண்ட இவை அனைத்தினாலும் முழுமுதற் கடவுளின் புற உருவம் மறைக்கப்பட்டுள்ளது. பொருளுரை: பகவத்கீதையில் 17.4 விவரிக்கப்பட்டுள்ளதைப் போல் முழுமுதற் கடவுளின் பிரிக்கப்பட்ட ஜட சக்தியானது 8 வகையான ஜட திரைகளால் மூடப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி மற்றும் பொய் அகங்காரம் இவை அனைத்தும் முழுமுதற் கடவுளிடமிருந்து அவரது பகிரங்க சக்தியாக வெளிவந்தவையாகும். இத்திரைகள் சூரியனை மேகங்கள் மறைப்பதற்கு ஒப்பானவையாகும். மேகம் சூரியனால் உண்டாக்கப்படுகிறது. ஆயினும் இரு கண்கள் உண்மையில் மறைத்து சூரியனை காண முடியாதவாறு செய்து விடுகிறது. சூரியன் மேகங்களால் மறைக்கப்பட முடியாததாகும். மேகங்களால் சில 100 மைல்களுக்கு மட்டுமே வானத்தில் பரவ முடியும். ஆனால் சூரியன் லட்சக்கணக்கான மைல்கள் விட பெரியதாகும். எனவே 100 மைல்கள் கொண்ட மறைப்பு லட்சக்கணக்கான மைல்கள் மறைக்கும் தகுதி படைத்ததல்ல. ஆகவே புருஷ பகவானின் அநேக சக்திகளில் ஒன்றினால் பகவானை நிச்சயமாக மறைத்து விட முடியாது. ஆனால் ஜட இயற்கையை அடக்கியுள்ள விரும்பும் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் கண்களை மறைப்பதற்காகவே இம்மறைப்புகள் பகவானால் படைக்கப்பட்டுள்ளன. பந்தப்பட்ட ஆத்மாக்கள் உண்மையாகவே இம்மாயத்திரையை மறைக்கப்பட்டு விடுகின்றனர். அவர்களின் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கும் உரிமை பகவானுக்கு உண்டு. தெய்வீக கண்கள் அவர்களுக்கு இல்லாததாலும் முழுமுதற் கடவுளை அவர்களால் காண முடியாது என்பதாலும் பகவானின் உன்னத உருவத்தை அவர்கள் இருப்பதையும் அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கின்றனர். பகவானின் பிரபஞ்ச அம்சம் மட்டுமே அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது எப்படி என்பது பின்வரும் பதங்களில் விதிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்க ஸ்பீச் கேட்டு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சூதல உடல்
ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார் சூதல உடல் சொல்லும்போது. சூதல உடல்னும் போது இந்த 8 விதமான முக்கியமான மூலங்களை வச்சு நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகா 2வது அத்தியாயத்துல 11வது பாகத்துல இருந்து ரொம்ப ரொம்ப அழகா இந்த சூதல உடல்னா என்ன, சூட்சம உடல்னா என்னன்னு நம்ம சொல்றாரு. ஏன்னா இந்த சூதல உடலை மறைக்கப்பட்டுள்ளது. எப்படி மறைக்கப்படும்னா பௌதிகத்துல மறைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம சில பிரபுபாதா ரொம்ப அழகா அதுக்கு நம்ம ரொம்ப நல்லா விளக்கம் கொடுத்தார். ஆனா உள்ள இருக்கிற எப்படி சொல்ல வருது, ஒரு தேங்காய் இருக்கு, உதாரணம் சொல்றேன். ஒரு தேங்காய் இருக்குன்னா தேங்காய்க்குள்ள பாத்தீங்கன்னா மேல ஓடா இருக்கு, உள்ளுக்குள்ள தேங்காய் ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை உள்ள இருக்கு இல்லைங்களா? அதுக்குள்ளேயும் நீரும் கலந்து இருக்கு, இளநீரும். இது எல்லாமே மூலிகை சாதம் தான் இல்லைங்களா? அது என்னன்னா நம்ம ஜீவாத்மா பரமாத்மா 2 பேருமே அந்த சூதல உடலுக்குள்ள இருக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா இந்த சூதல உடல் பார்த்தீங்கன்னா கரடு மூடாதான் இருக்கும். ஆனா அதே கரடு மூடாத அந்த தேங்காய் ஓட பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நம்ம செய்ய முடியும், நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். அதை ரொம்ப அழகா பாலிஷ் பண்ணி கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அந்த ஓட ஒரு கிண்ணமா செய்யலாம், பகவானோட விக்கிரமாகவும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அந்த அந்த தேங்காய் ஓட. அது போலதான் நம்ம இந்த சூதல உடல். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு நாமோ பகவானுக்கு ஐக்கியம் ஆகுறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற அந்த தேங்காய் பால், அந்த இளநீர் நமக்கு அவ்வளோ சக்தி நம்ம கொடுக்கும் இல்லைங்களா? அது ஒரு மூலிகை தானே அது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த உடல் சூதல உடல் பாத்தீங்கன்னா பௌதிகவாதிகளுக்கும் துணை போகும், அதே மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கும் துணை போகும். இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. அதே வேதங்கள்லயும் பாத்தீங்கன்னா மகாமாயா சக்தின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி யோகமாயா சக்தின்னு சொல்லுவாங்க. மகாமாயா சக்தியில நாம செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு நம்ம இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்போம். யோகமாயா சக்தியில செயல்படுறவங்க எப்படி செயல்படுவாங்க பாத்தீங்கன்னா பகவானுக்கு டெய்லி பாராயணம் பண்ணுவாங்க, எல்லா விதமான செயலும் செய்வாங்க. பகவானுக்குன்னு நம்ம அது பாத்தீங்கன்னா நிவேதனம் பண்ணுவாங்க, ஆத்ம நிவேதனம் செய்வாங்க, எல்லா செயல்பாடும் செய்வாங்க. இப்போ நம்ம இவர் இருக்காங்க, யசோதாய் இருக்கிறாங்க, நந்த மகாராஜா இருக்கிறாங்க, ருக்மணி, இவங்க நிறைய இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தி தான். இப்ப நீங்களும் யோகமாயா தான், யோகமாயா தான். இப்ப நம்மளும் யோகமாயா தான் நாமும் செயல்பட்டு இருக்கோம். ஆனா செயல்பட்டு இருக்குமே தவிர பூர்ணமா நம்ம செயல்பட்டோமான்றதுதான் ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா அந்த யோகமாயா சக்தியில செயல்படுறவங்க அந்த சக்தியில வந்து பகவான் கிட்ட ஒரு சிநேகமா இருப்பாங்க. ஒரு ஒரு அவருக்கு வந்து நிவேதனம் பண்ணணும், ஆத்ம நிவேதனம் பண்ணணும், அப்படிதான் இருப்பாங்க. இப்ப யசோதாய் பாத்தீங்கன்னா அவங்க பகவானை அவங்க கடவுளாவே எடுத்துக்கல, அவங்க தன்னுடைய பிள்ளையை தான் எடுத்துக்கிறாங்க. அந்த ஆங்கிள் தான் யோகமாயா சக்தி செயல்படும். அதுல செயல்பட பகவான் நமக்கு என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா நமக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் அவர் செஞ்சு கொடுக்கிறார். ஆனா அவர்கிட்ட நம்ம முறையிடக்கூடாது. நந்த மகாராஜா எப்படி இருக்கிறாங்க, யசோதா எப்படி இருக்கிறாங்க, அங்கிரீஷ் மகாராஜா எப்படி இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. அவங்க எப்படி எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு சேவை பண்றாங்க. அப்போ பகவான் நமக்கு அது மாதிரி சேவை பண்றாரு. இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா கேரளால வந்து பாத்தீங்கன்னா குருவாயூரப்பன் கோயில், குருவாயூர் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள், நிறைய அந்த குருவாயூர் கோயிலை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் அங்க நடக்குது இல்லைங்களா? பண்டேரிபுரத்துலயும் பாத்தீங்கன்னா அதுலயும் அது மாதிரிதான். ஸ்ரீரங்க கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த கோவில்ல வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்ப குருவாயூர் கோயில்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, உங்களுக்கு விசேஷமானது ஏதாவது ஒரு யாராவது ஒரு 2 பேர் சொல்லலாம், 2-3 பேர் சொல்லலாம். குருவாயூர் கோயிலோட சிறப்பு என்ன? இது ஒரு காரணமா தான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபுஜி, யாரும் அந்த பேச மாட்டீங்க. யானை வந்து அங்க இருந்த யானை வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் மறந்துட்டேன். ஓகே. அந்த யானையோட சிறப்பு குருவாயூரில் சொல்லுங்க மாதாஜி. ஏதோ சொல்ல வந்தீங்க, குருவாயூர்னு சொன்னீங்க, ஏதோ சைலண்ட் ஆயிட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. யானை கூட ஏகாதசி விரதம் இருந்துச்சு பிரபு, அதுதான் சொல்லுவோம். ஓகே, ஓகே. கேசவன் பாத்தீங்கன்னா
கேசவன் யானை பிரபு. ஓகே. இப்போ குருவாயூர்ல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஒரு 2 விஷயம் சொல்லலாம் பாத்தீங்களேன். அங்க வந்து இப்ப பிரபுஜி சொல்ற மாதிரி யானைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பக்தர்கள் வந்து யானை வந்து அங்க வந்து தானம் கொடுப்பாங்க நிறைய பேர். ஏன் அந்த தானம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கோவில்ல வந்து பகவான் வந்து குட்டியா இருப்பார். அதாவது லட்டு கிருஷ்ணா மாதிரி தான். அதோட கொஞ்சம் இதா இருப்பார். அதனால அங்க நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் பிறந்ததுன்னா, உடனே அங்க கொண்டு போய் அவங்களுக்கு பேர் வச்சு, அங்க வந்து பகவான் நாமத்தை எழுத வச்சு, அப்புறம் வேதங்கள்ல என்ற எழுத்தை எழுத வச்சு, அத பண்ணாங்கன்னா, அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பகவானுடைய நாமத்த ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால குருவாயூர் கோவில்ல வந்து யாரு குழந்தை பிறந்துச்சுன்னா, நாம வந்து பேர் வைக்கும்போதோ சரி, அங்க குழந்தைய கொண்டு போய் அங்க அந்த அந்த இது பண்ணுனா ரொம்ப நல்லது. 1. 2வது வந்து பக்தர்கள் வந்து அங்க நெறைய பேரு தானம் குடுப்பாங்க. இப்ப நாம வந்து கோவிலுக்கெல்லாம் நம்ம கோமாதாவுக்கு குடுக்குறோம் இல்லையா? தானம் குடுக்கலாம். அது மாரி யானை குடுப்பாங்க. அந்த யானைகள் நெறைய இருக்கும். அதே மாரி பார்த்தீங்கன்னா, குருவாயூர் கோவில்ல வந்து விசேஷமான நாள்ல மட்டும், அந்த முக்கியமான விசேஷங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா, அதுல ஏதாவது ஒரு யானை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா, அதிலயும் போட்டி. இப்ப நம்ம பக்தர்களா நாம இருக்கிறோம் இல்ல. சிவபக்தர் இருக்காங்க, விஷ்ணு பக்தர்கள் இருக்காங்க, முருக பக்தர்கள் இருக்காங்க. இது மாரி ஏகப்பட்ட பக்தர்கள் இருக்காங்க. அது மாரி யானைகளுக்கும் பார்த்தீங்கன்னா, அங்க வந்து விடுற யானைகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. இப்போ ஒரு பிரபுஜி சொன்ன மாரி தான். ஒரு மாதாஜி சொல்ற மாரி தான். ஏகாதசி விரதம் இருக்கிறது, அந்த மாரிலாம் இருக்கும். இந்த யானைகள் வந்து போட்டி விடுவாங்க. இதுல வந்து யார் ஃபர்ஸ்ட்ல போறாங்களோ, அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வருஷத்துல வந்து இந்த டைம்ல இந்த பகவான தூக்கி சுமந்துட்டு போறது. அவருக்கு தொண்டு பண்றது. அந்த மாரி ஒரு போட்டி. அதுங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள். ரொம்ப புதுமையா டிஃபரெண்டான அந்த செயல்படும். அந்த யானைகள். எல்லாமே அற்புதம். ஏன்னா உடல் தான் மாறி இருக்கே தவிர, அது உள்ள இருக்கிற சூட்சம உடல் எது? மனம், புத்தி, அகங்காரம். நமக்குள்ளது தான் இல்லீங்களா? அதனால எல்லா விஷயம் அதுகளுக்கும் எல்லா விதமான அந்த ஐஸ்வர்யம் இருக்கு அதுங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, உருவம் தான் மாற்றம். அது ஒரு அனிமலா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பா கிடையாது. எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் சூட்சம உடல் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்ம ரூபத்துல தான் நான் பார்க்கணும். அதுக்கும் எல்லா விதமான சுக துக்கங்கள் இருக்குன்னு பார்க்கிறவன் தான் கர்ம யோகி. இப்போ வந்து எறும்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாதாஜி கூட இப்போ கொஞ்ச நேரம் கிளாஸ் முன்னாடி சொன்னாங்க. ஒரு ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அந்த விலங்க நாம வந்து ஏளனமா பார்க்கவே கூடாது. எந்த ஒரு உயிரினத்தையும் ஏளனமா பார்க்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா, அவன் கண்டிப்பா பகவானுடைய பக்தராவே இருக்கவே முடியாது. எந்த ஒரு மிருகத்தையும், எந்த ஒரு உயிரினத்தையும் பார்க்கிறவன் ஏளனமா பார்க்கிறவங்க வந்து கண்டிப்பா பக்தி பகவானுகிட்ட என்னதான் நாம படிச்சாலும் அது ஏறாது. எல்லாம் அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். இந்த தாற்பயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லீங்களா? அதனால அந்த யானைகளுக்கு பார்த்தீங்கன்னா, அவ்ளோ விசேஷமான அந்த அங்க உண்டு. சொல்லலாம். அந்த மாரி சொல்லிட்டே போலாம். அதே மாரி நம்ம ஊர்ல பழனி இருக்கார். தண்டாயுதபாணி இருக்கிறார். அவரு பார்த்தீங்கன்னா, என்ன மாரி கோலத்துல நிக்கிறாரு பாருங்க பகவான். முருகப்பெருமான். ஆண்டி கோலத்துல நிக்கிறார். அதே மாரி தான் பகவானும் பார்த்தீங்கன்னா, குருவாயூர்ல ஆண்டி கோலத்துல இருக்கிறார். யாருக்காவது அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பகவான் வந்து ஆண்டி கோலத்துல இருப்பார் அங்க. எப்பன்னா இரவுல மாத்திரம் ஆண்டி கோலத்துல இருப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்ல ஒரு வயதான ஒரு தாய் என்ன பண்றாங்க, டெய்லி பகவானுக்கு வந்து காலையில வந்தாங்கன்னா, சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அங்க வந்து பகவானுக்கு தொண்டு செய்வாங்க. தொண்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாரி இருக்கும்போது, இந்த மாரி மழை நாள்ல வந்து மழை வந்து இருக்கும்போது மழை வந்துடுச்சு. பயங்கர மழை நாள்லயும் வந்து இதே மாரி பண்ணிட்டு இருக்கும்போது, அப்ப அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கரண்ட் கிடையாது. இதெல்லாம் இருக்கு. இதுல மின்சாரம் கிடையாது, விளக்கு கிடையாது. இந்த மாரி இருக்கு. ரோடுலாம் லைட்லாம் கிடையாது. அந்த மாரி இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு போய் ஆகணும். மழை வருது ஜோன்னு பெய்யுது. வீடெல்லாம் இடமே ரொம்ப மோசமா இருட்டா இருக்கு. வயசு வேற ஆயிடுச்சு அவங்களுக்கு. போய் ஆகணும். அவங்க பகவான் நினைச்சுக்கிட்டு அவங்க அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அது எந்த திசை கால் போதோ அந்த திசைக்கு அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. ரூட்டே தெரியல அவங்களுக்கு. அந்த மாரி போயின்னே இருக்கிறாங்க. அப்ப பகவான நினைச்சுக்கிட்டே போறாங்க. பகவானே நான் வீட்டுக்கு போய் சேரணும் பகவானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே போறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன் வந்து அவர வந்து அந்த அம்மா குறுக்கால வந்து நின்னுகிட்டு, "நான் வாங்க உங்களுக்கு வழி காட்டுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு கைய பிடிச்சு கூட்டின்னு போறாங்க. கூட்டின்னு போயிட்டு வீட்டுக்கு போன உடனே, வீட்டுக்கு கரெக்ட்டா அந்த பையன் எடுத்தாந்து விட்டுட்டாரு. அவரு யாரும் இல்ல பகவான் தான். கூட்டின்னு போய் விட்டுட்டாரு. விட்ட உடனே பகவான் விட்ட பிறகு அந்த அம்மா சொல்றாங்க, "நான் உனக்கு ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்" அப்படின்னு சொன்னாங்க. "உனக்கு ஏதாவது ஒண்ணு வேணும், எது கேளு" அப்படின்றாங்க. உடனே பகவான் அப்படியே பார்க்குறார். பார்த்துட்டு, சரி எனக்கு ஒண்ணும் இல்ல. உங்களுடைய சேலையில இருந்து
ஒரு பகுதி மட்டும் எனக்கு கொடுங்க. ஏன்னா உடல்லாம் ஃபுல்லா நனைஞ்சிடுச்சு. ஈரமா இருக்கு. எனக்கு கோமணம் மாத்தி ஆகணும். கோமணம் ஈரமாயி போச்சு அப்படின்னாங்க. அப்படியா? சரி ஓகே. அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, சிகப்பு துணி ஒரு சேலை இருக்கு. அந்த சேலையில பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த சேலைய ஒரு பகுதி கிழிச்சு அவங்களுக்கு குடுக்குறாரு. பகவான்கிட்ட குடுக்குறாங்க. பகவான் அந்த கோமணத்த கட்டிக்கிட்டு அவர் கிளம்பும்போது கேட்கறாங்க, "உன் பேர் என்னப்பா?" அப்படின்னு. "கோபாலன்." நல்ல பேரு. பகவானுடைய நாமமா இருக்கு. நல்ல பேர். அப்படின்னு சொல்லிட்டு, "என்ன விட்டதுக்கு ரொம்ப நன்றி." நன்றிலாம் சொல்லாதீங்க. நன்றி சொன்னா நான் தூர போயிடுவேன். நன்றி எனக்கு சொல்லாதீங்க. இது என்னுடைய கடமை அப்படின்னு பகவான் சொல்லிட்டு அற்புதமா போறாரு. அதனால யாருக்குமே நன்றி சொல்லக்கூடாது. நன்றி சொன்னா விலகி நிப்போம் நம்ம. இது என்னுடைய தர்மம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்க கூடவே சேர்ந்து இருப்போம். அந்த இறுக்கத்தன்மை இருக்கும். நன்றி சொன்னா விலகிடுவோம். நன்றி சொல்லியாச்சுப்பா, அவ்வளோதான்ப்பா அப்படின்னு போயிடுவோம். அந்த மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்கா அது ரஜோகுணத்துல கொண்டு போய் விடும் நம்மள. ரஜோகுணத்துல கொண்டு விடும். யாருக்கும் நன்றி சொல்லாது. சொல்றது யாருக்கு சொல்லணும்னா, பகவானுக்கு மட்டும் தான். பகவானே சொல்றார் அந்த இடத்துல. நன்றி சொல்லாத. நன்றி சொன்னா உனக்கும் எனக்கும் டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் ஆயிடும் அப்படின்றார். ஸோ அது அந்த மாரி அந்த இடத்துல சொல்றாரு பகவான். சொல்லிட்டு அந்த அம்மா என்ன சொல்றாங்க, "சரிங்க, சரிங்க" அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. இந்த அம்மா எப்பவுமே காலையில விடிகாலைலாம் போயிடுவாங்க. 3 மணிக்கெல்லாம் வந்து கோயில் திறப்பாங்க. இது குருவாயூர் கோயில். திறந்துட்டு அது உடனே மூடிடுவாங்க. அது ஒண்ணு இருக்கு அந்த கோவில்ல. நம்ம ஆபீஸ் தர மாரி தான் செய்வாங்க அதெல்லாம் கொஞ்சம். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா செய்வாங்க. அப்ப அந்த மாரி இருக்கும்போது இந்த அம்மா காலையிலேயே 3 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. போயிட்டு நடைய திறக்கும்போது, அங்க நடைய திறக்குறாங்க. அந்த கோவிலோட பூசாரிங்க. திறந்தா பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்டி கோலத்துல நின்னுட்டு இருக்காரு. அது சிகப்பு துணியில கோமணம் கட்டி நின்னுட்டு இருக்காரு. எப்படி நம்ம பழனி தண்டாயுதபாணி எப்படி நிக்கிறாரோ, அதே மாரி அந்த இடத்துல குருவாயூர்ல நிக்கிறாரு. எல்லாருமே ஆச்சரியமாயி போச்சு. என்னப்பா இது இந்த மாரி இருக்கு. நம்ம ராஜகோலத்துல வச்சுட்டு போணுமே பகவான அலங்காரம் பண்ணிட்டு போணுமே. இப்போ வந்து பார்த்தா இந்த மாரி இருக்காரே. ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு. அப்ப அந்த தாய் வந்து சொல்றாங்க, "இது என்னுடைய சேலை மாரியே இருக்கே" அப்படின்னு சொல்லிட்டு உன்னிப்பா கவனிக்கிறாங்க. பார்த்தா இந்த அம்மாவுடைய சேலை தான். அப்பதான் சொல்றாங்க, நடந்த விஷயத்த சொல்றாங்க. அது மாரி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அவர நெனைச்சாவே போதும். நமக்கு பணிவிடை பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. நாம தான் பணிவிடை பண்ணாம இருக்கிறோமே தவிர, அவர் நம்ம கூடவே இருக்கிறார். இல்லைங்களா? இந்த சூதல உடல அழகா நாம வந்து பக்தியில பண்ணோம்னு வச்சுக்கங்களேன், அந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியும். இதுல வந்து அதே மாரி பார்த்தீங்கன்னா, குருவாயூர்ல வந்து இன்னொரு இது மாரி யானைகள் விஷயங்கள் சரி, அதே மாரி வந்து அதில வழிபாடு பண்ற விஷயங்கள் சரி, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்ப வந்து குருவாயூர்ன்னு சொல்லும்போதே பார்த்தீங்கன்னா, குரு பகவானும், வாயு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தான் அத பிரதிஷ்டை பண்ணாங்க, சிலைய. அவங்களால தான் வழிபாடே பண்ணாங்க. குரு பகவானும், வாயு பகவானும் தான். அதுதான் குரு வாயூர். அப்படியே குரு பிளஸ் வாயு. குருவாயூர் அப்படின்னு சொல்லப்படுது அந்த கோவிலுக்கு முக்கியமா. அவங்களால தான் வந்து அந்த விக்கிரகமே மூல விக்கிரகமே பார்த்தீங்கன்னா, கல்லோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மரமோ கிடையாது. ஒரு ஆதாளத்துல உள்ள அஞ்சானத்துல மூலியமா அந்த சிலை செய்யப்பட்ட விக்கிரகம் அது. இப்ப நம்ம பழனியில எப்படி இருக்கு? அந்த மாரி ஒரு விக்கிரகம் அது. அது நம்ம அதெல்லாம் அந்த கோவிலோட ஸ்தல வரலாறு. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நெறைய சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மாரி இத பகவான பத்தி பேச நம்ம சூதல உடல் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு பொலிவு கிடைக்கும். இந்த 7 சக்கராஸ் இருக்கு பாருங்க, உடல்ல உள்ள சக்கராஸ். இந்த 9 விதமான ஓட்டை இருக்கு பார்த்தீங்களா? அது அப்படியே பிரகாசமாகும். சரிங்களா? அப்ப அந்த சூதல உடல எப்படி மெயின்டெயின் பண்ணணும்னா, பகவான பத்தி தான் மையப்படுத்தி பேசணும். அவர பத்தி தான் மையப்படுத்தி பேசணும். வேற எதுவுமே பேசக்கூடாது. இல்லைங்களா? இதான் ரொம்ப அழகா சொல்றார். என்னால் உனக்கு விரிவாக்கப்பட்டது போல், கிரகங்கள் போல சூதல உருவங்களைக் கொண்ட இவை அனைத்துமே முழுமுழு கடவுளின் பிற உருவம் இன்னும் மறைக்கப்பட்டுள்ளது அப்படின்றார். உள்ள இருக்கிற பொக்கிஷம் இருக்கு பார்த்தீங்களா? உள்ள இருக்கிற பரமாத்மா இருக்காரு. உள்ள இருக்கிற ஜீவாத்மா இருக்கு. அது பொக்கிஷம் அது. அந்த உயிர நாம எப்படி அந்த உயிர வந்து எப்படி நாம இது பண்ணணும்? அறியணும். அந்த ஆத்மாவ உணரணும். பரமாத்மாவ உணரணும். அப்ப இந்த சூதல உடல் இந்த மாயத்தன்மையிலிருந்து வெளிய வரணும். இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இதுல சில பிரபுபாதா வந்து 7வது அத்தியாயத்துல 14வது பதத்துல ரொம்ப அழகா விளக்கப்பட்டிருக்காரு. என்ன சொல்றாரு பாருங்க. இந்த சூதல உடல் வெல்ல முடியும்ன்றார். எப்படி வெல்ல முடியும்? ஹரிபக்தி தான். ஹரிபக்தி தான். வேற எத பத்தி நினைக்கவே கூடாது. யார்கிட்டயாவது பேசுறோமா, "கிருஷ்ணா, நான் இப்படி பண்ணிட்டேன் கிருஷ்ணா" இப்படின்னு சொல்லணும். இல்லைங்களா? அதுதான் நம்மள மாற்றம் ஏற்படும். இந்த தான் என்ற அகந்தை இருக்கக்கூடாது. நெறைய சொல்லிக்கிட்டே போலாம். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 34வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? அத பரம் யாராவது படிக்கிறாங்களா? யாராவது படிக்கிறீங்களா? படிங்க. இல்ல மாதாஜி ஹரே படிக்கட்டும்.
அதப்பரம் சூஷ்மதமும் அவ்யக்தம் நிர்விசேஷனம் அநாதிமத்திய நிதனம் நித்யம் வான் மனசப்பரம். ஆகவே இதற்கும் ஸ்தூல தோற்றம் அப்பால் ஓர் உன்னதமான தோற்றம் உள்ளது. இது மென்மையிலும் மென்மையான உருவம் கொண்டதாகும். அதற்கு ஆரம்பமோ மத்திய நிலையோ அல்லது முடிவோ கிடையாது. ஆகவே அது நமது விளக்கத்திற்கும் மன கற்பனைக்கும் அப்பாற்பட்டதும் பௌதீக எண்ணத்திலிருந்து முற்றிலும் வேறானதாகும். பொருளே, பகவானின் ஸ்தூலமான புற உடல் ஒரு குறிப்பிட்ட இடைக்காலத்தில் தோற்றுவிக்கப்படுகிறது. எனவே பரமபுருஷ பகவானின் புற உடல் அல்லது அம்சம் அல்லது நித்திய ரூபம் அல்ல. அவரது நித்திய ரூபம் ஆரம்பமோ நடுநிலையோ அல்லது முடிவோ இல்லாததாகும். ஆரம்பமும் நடுநிலை மற்றும் முடிவு ஆகியவற்றை கொண்டுள்ள அனைத்தும் பௌதீகம் என்று அழைக்கப்படுகிறது. ஜட உலகம் பகவானிடமிருந்து துவங்கியுள்ளது. இதனால் ஜட உலகின் துவக்கத்திற்கு முன்பே இருக்கும் பகவானின் ரூபம் உன்னதமானது என்பதில் சந்தேகமில்லை. ஜட உலகில் உள்ள ஆகாயம் மிக மிக மென்மையானது என்று கருதப்படுகிறது. மனம், புத்தி, பொய், அகங்காரம் ஆகியவை ஆகாயத்தை விட மென்மையானவை. ஆனால் 8 புற மறைப்புகளுக்கும் ஆனால் 8 புற மறைப்புகளுக்கும் பரம சத்தியத்தின் புற மறைப்புகளே என்று விளக்கியுள்ளது. ஆகவே பரமபுருஷ வர்ணனைகளுக்கும் கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்ட திவ்ய புருஷராவார். இது நிர்விசேஷனம் என்று அழைக்கப்படுகிறது. இது இருந்தாலும் நிர்விசேஷனம் என்பதை உன்னதமான தகுதிகளற்றது என்று ஒருவர் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. விசேஷனம் என்றால் குணங்கள் என்பதாகும். அதனுடன் நீர் என்னும் சொல்லை சேர்க்கும் பொழுது பௌதீக குணங்கள் அற்றவர் என்பதை அது குறிக்கிறது. உன்னதமான நிலையில் இருந்தால் அல்லது பகவானின் உன்னத அறிவை அறிவது சாத்தியமல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. தெரியுதா? நான் இது ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. படுத்துக்கிறீங்களா பாபு? இல்ல ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. ஓகே. ஒரு சின்ன ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஓகே. இந்த பதம் பாருங்க, ரொம்ப அழகா என்ன சொல்லப்பட்டிருக்கு. சூதலம் தோற்றால் அப்பால் ஒரு என்ன மாதாஜி? 2 தலையா பிரபுஜி? 2 தலை இருக்கு. 2 தலை இருக்கு. 2 தலை இருக்கா? 3 2 தலை தான் தெரியுது. எது பகவானுடையதா? இது பிரம்மாவுடையதா? சரி சொல்றேன். இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த பதத்துல ஆகவே இதற்கும் சூதல, அதாவது போன ஸ்லோகத்தோட கண்டினியூட்டி தான் இதோட இந்த ஸ்லோகத்தோட தொடர்ச்சி. இது என்ன சொல்றாருன்னா, ஆகவே இதற்கும், அதாவது சூதல தோற்றம் அப்பால் ஒரு உன்னதமான தோற்றம் உள்ளது. அது மென்மையான உருவம் கொண்டதும் இதற்கு ஆரம்பம் மத்தியோ அல்லது முடிவோ கிடையாது. ஆகவே இது நமது விளக்கத்திற்கும் மனக்கற்பனைக்கும் அப்பாற்பட்டது, பௌதிக எண்ணத்திலிருந்து முற்றிலும் வேறானதாகும் சொல்லப்படுது. இப்ப நம்ம தேங்காய் கதை தான் இது. போன இது சொல்லும் போது தேங்காய் கதை சொன்னோம் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் இது. இல்ல பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் உள்ள இருக்கிற இளநீரும் சரி, நீரும் சரி, அந்த பாலும் தேங்காய் பாலும் சரி, அதை பாத்தீங்கன்னா கற்பனையாலையும் எழுத முடியாது. இப்ப நம்ம அதோட பலன் எப்படி இருக்குன்றது நாம உணர முடியுமா? கண்டிப்பா உணர முடியாது இல்லைங்களா? அந்த தன்மை, அதை உணரும் சக்தி யாருங்க இருக்கு? பகவான் மட்டும்தான். அப்போ அந்த உணரும் சக்தியை கொடுக்கறதே பகவான் தான் இல்லைங்களா?
இன்னும் பாத்தீங்கன்னா இதை கற்பனைன்னு சொல்லலாம், அதே மாதிரி கற்பனைக்கு அப்பாற்பட்டதும் சொல்லலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா பௌதிக எண்ணத்திலிருந்து முற்றிலும் வேறானது எது? இந்த ஆத்மாவுடைய செயல்பாடு. ஆத்மா வந்து சச்சித் ஆனந்தம். அது எப்பவுமே பகவானுக்கு பக்தி மாத்திரம் தான் அது கொடுக்கும். அதோட செயல்பாடே அதுதான். இந்த உடல் தான் மட்டும் பாத்தீங்கன்னா வேறுபட்டு இருக்கும் இல்லைங்களா? வேறுபட்டு இருக்கும், பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் இப்போ நம்மளுடைய வைஷ்ணவிலே பாத்தீங்கன்னா பட்டை போடுறவங்க இருக்கிறாங்க, நாமம் போடுறவங்க இருக்கிறாங்க. நாமம் போறதுல வடக்குன்றாங்க, தெக்குன்றாங்க. இதுலயே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் கோவில்ல வடக்கன் தெக்குன்றாங்க. அப்புறம் வந்து இந்த பிராமணன் வந்து இப்படி சொல்றாங்க. சோ இந்த மாதிரி இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அகங்காரம், பொய் அகங்காரம். இது எல்லாமே எல்லாமே பொய் அகங்காரம். நாமம் போறதுலயும் பட்டை போறதுலயும் என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா? இது எல்லாமே எதுக்காக? இப்ப நாமம் போடுறதுக்கும் பட்டை போடுறதும் என்ன இருக்குன்னா, நெத்தியில வந்து அந்த திலகம் இருக்கணும், முக்கியமா இருக்கணும். அது ஐயன் சிவபெருமானே பத்ம புராணத்துல தாயாருக்கு உபதேசம் பண்றார். ரொம்ப அற்புதமா பண்றார் பத்ம புராணத்திலேயே. ஏன்னா பௌதிகவாதிகள் அப்படிதான் இருப்பாங்க. பட்டம் போறவனையும் நாமம் போறதுக்கும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிற காரணம் என்னன்னா, அந்த ஆன்மீக தன்மையை மறந்துடுறாங்க. மறந்துட்டு இது மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. இவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், இவன் இப்படி, அவன் இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கற்பனை. இப்பவும் பாருங்க நிறைய பிரச்சனை நடந்துதான் இருக்கு. கோவில்ல போனாலும் பாராயணம் பண்றதுக்கு நான் தான் பண்ணுவேன், நீ தான் பண்ணுவேன், இது ஃபர்ஸ்ட் நான் தான் முன்னு நிக்கணும் அப்படின்னு இதெல்லாம் ஒரு இது. ஆனா பகவான் அவர் யாரை பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. உண்மையான பக்தனை மட்டும்தான் பகவான் பார்த்துட்டு இருப்பார் இல்லைங்களா? இந்த மாதிரி வேறுபாடு உள்ளது பாத்தீங்கன்னா இந்த சூதல உடல். எல்லா விதமான வேறுபாடையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். இது குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கும். இது என்ன தப்பு, அது என்ன சரியில்லை, இவன் இப்படி இருக்கான், அவன் அப்படி இருக்கான், ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க இந்த அந்த சூதல உடல் உள்ளவங்க. இது மாதிரி ஒருத்தர் நரகரின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர். அவர் யாருன்னு பார்த்தோன்னா ஐயனோட பக்தர். ஐயன் சிவபெருமானுடைய விசேஷமான பக்தர். அவர் பேரு நரஹரி. அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த நகைகள்லாம் செய்யற வேலை பார்த்துட்டு இருக்காரு பொற்கல்ல. நிறைய நகைகள்லாம் நல்ல அழகான நகைகள்லாம் செஞ்சுட்டு இருப்பார். அந்த ஊர்ல அவர் தான் ரொம்ப ஃபேமஸ். அவர் ஒரு ஆள் தான் இருக்கார் அந்த வில்லேஜ்ல. சோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஒரு செல்வந்தர் சொல்றதோட ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் ரொம்ப தொழிலதிபரா இருக்கிறார். அப்போ அவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஒரு புத்திர பாக்கியம் இல்லை. யாருக்கு? அந்த செல்வந்தருக்கு, அந்த வியாபாரிக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பகவான் கிட்ட வேண்டார். பாண்டுரங்கன் கிட்ட பயபக்தியோட பகவான் கிட்ட வேண்டார். வேண்ட உடனே அவருக்கு அந்த அருள் கொடுக்கிறார். புத்திர பாக்கியத்தை அந்த இதை கொடுக்கிறார். ஏன்னா பகவானுடைய பக்தன் கேட்கும் போதெல்லாம் பகவான் கொடுக்க தானே இருக்காரு. அவர் கடமையை அவர் சரியாரு இல்லைங்களா? அவர் அந்த அருள் கொடுத்துடுறார். கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, அதுக்கு கைமாறா ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பகவானுக்கு இது செய்யறதுக்கு, அந்த அருணா கயிறு செய்யறதுக்கு, நம்ம இடுப்புல கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தங்கத்தாலையும் வைரத்தாலையும் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு நேரா போய் அந்த பொற்கல்லரை போய் கேட்கிறாரு. ஐயா, எனக்கு இது மாதிரி நாராயணனுக்கு பாண்டுரங்கனுக்கு எனக்கு வந்து ஒரு நாளாக ஒரு அரண்ஞானை கட்டி கொடுங்க, செஞ்சு கொடுங்க அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்றாரு, சிவபக்தர் இல்ல அவரு விஷ்ணு கோயிலுக்கு உள்ள போகும்போதே கண்ணை மூடிக்கின்னு காதை மூடின்னு தான் போவாராம். பிடிக்காதான் அவருக்கு பகவான், அதாவது நாராயண பார்த்தா பிடிக்காதான். ரெண்டாவது அங்க பஜனை யாராவது அவங்க தெருல போன கூட 1-2 காதை குத்திப்பாராம். சோ அந்த மாதிரி. ஆனா பாத்தீங்கன்னா சிவபக்தர் அவர், கம்ப்ளீட் சிவபக்தர் அவர், ஐயனோட ஃபுல் கம்ப்ளீட் அவரு. சோ அந்த மாதிரி இருக்காரு. அப்போ இவரு சொல்றாரு, ஐயா யாருக்கு வேணா நான் செஞ்சு தருவேன், நாராயணுக்கு நான் செய்ய மாட்டேன் அப்படின்றாரு. ஐயா இதுல என்னய்யா இருக்கு செய்யறதுக்கு, நீங்க என்ன கோயிலுக்கு வர வேண்டாம், எனக்கு செஞ்சு கொடுங்க, உங்களால தான், நீங்க தான் இருக்கீங்க இந்த ஊர்ல, நல்லா செய்யணும்னு சொல்றாங்க, எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு. சரி இவ்வளவு வற்புறுத்துறாரு, சரி. ஆனா நான் வந்து அந்த கோயிலுக்கெல்லாம் வரமாட்டேன், அந்த விக்கிரகத்தோட சைஸ் எனக்கு தெரியணும், அவருடைய இடுப்பு சைஸ் தெரியணும், அப்ப தெரிஞ்சா நான் செய்ய முடியும் அப்படின்னு. உடனே என்ன பண்றாரு, இந்த வசதி படைச்சவரு அதே மாதிரி ஒரு விக்கிரகத்தை கொண்டு வந்து அந்த சைஸ் எல்லாம் கொண்டு வந்து அது மாதிரி ஏற்ற மாதிரி ஒரு பொம்மை மாதிரி விக்கிரகத்தை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவர் செஞ்சு கொடுக்குறாரு. யாரு? ஒரு 2 நாள் பொறுத்து வாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் 2 நாள் பொறுத்து அழகா செஞ்சு அந்த வசதி படைச்சவரு கொடுக்குறாரு, வியாபாரி கொடுக்குறாரு. அந்த வியாபாரியை எடுத்துக்கிட்டு குடும்பத்தோட போறாங்க. கோவில போய் பகவானுக்கு பாண்டுரங்கனுக்கு அதெல்லாம் பண்ணிட்டு அதை சாத்துறாங்க. சாத்தனா சைஸ் வந்து டைட்டா இருக்கு. என்னப்பா டைட்டா இருக்கு,
சரியா வராதே அப்படின்னு சொல்லி திரும்ப என்ன பண்றாங்க, அதை எடுத்துக்கிட்டு திரும்பவும் அவர்கிட்ட சொல்றாங்க. ஐயா டைட் ஆயிருக்கு ஐயா, உள்ள போய் ஏறமா. எப்பா நீங்க சொன்ன சைஸ் தான்ப்பா நான் பண்ணேன் அப்படின்னு. ஏன் நான் என்ன பண்றது, டைட்டா தான் இருக்கு அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இன்னும் கொஞ்சம் அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி கொஞ்சம் பெருசா கொஞ்சம் சைஸ்க்கு ஏத்த மாதிரி அந்த விக்கிரகத்துக்கு ஏத்த மாதிரி அவர் செய்றாரு. செஞ்சுட்டு திரும்ப வந்து சாத்துறாங்க. சாத்தனா பெருசா இருக்கு. முதல்ல டைட்டா இருந்தது. இப்ப ரொம்ப பெருசாகி போச்சு. பகவான் இடுப்புல நிக்கல. சொர்ற சொர்றன்னு கீழ விழுது. இது என்னடா இது இப்படி பண்றாரே இவருன்னு சொல்லிட்டு திரும்பவும் போய் அவர்ட்ட சொல்றாரு. அந்த வசதி படைச்சவர். ஐயா இந்த மாரி நீங்க செஞ்சீங்க. திரும்ப வந்து லூஸ் ஆகி போய் கீழ தொங்குது அப்படின்னு. கீழ அந்த மருந்து தாய்த்துனே விட மாட்டேன். போ உடனே அவர் என்ன பண்றாரு, அப்படியா சரி. அப்போ உடனே இல்ல இல்ல அது சரியாயிடும். ஒரு நிமிஷம் மியூட்ல போயிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, என்னப்பா இது 2வது ட்ரிப் இந்த மாதிரி ஆயிடுச்சே. சரி. அப்போ இவர் என்ன சொல்றாரு, ஆனா அது சரி சரி பண்ணி தரேன். கொஞ்சம் டைட் பண்ணி தரேன்னு. ஐயா நீ டைட் பண்றது இருக்கட்டும். நீ முதல்ல என் கூட வா. அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசதி படைச்சவர் கூப்பிடுறாரு. நான் கோயிலுக்கெல்லாம் வரமாட்டேன்னு. ஐயா நீ வர தேவையில்லைன்னா பரவாயில்ல. உன் கண்ண மூடிக்கோ. கண்ண நான் கட்டி விட்டுறேன். கண்ண கட்டி உன்ன உள்ள கூட்டின்னு போறேன் அப்படின்ட்டார். சரி கண்ண கட்டிட்டு உள்ள கூட்டின்னு போறாங்க. கோயிலுக்குள்ள வந்துட்டாரு. கோயிலாண்ட வந்துட்டாரு. கோயில்ல வச்சு கண்ண கட்டி உள்ள கூட்டின்னு போறாங்க. உள்ள கூட்டின்னு போன உடனே அந்த விக்கிரகத்தை கையால இப்படி தொட்டு தொட்டு தொட வர்றாரு. அப்புறம் கால்ல இருந்து தொட்டுன்னு வர்றாரு. அப்படியே தொட்டுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா, அவரு உடையெல்லாம் பாத்தீங்கன்னா, கால் அது பகவானுடைய கால் தொடும்போது மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு அவருக்கு. மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. விக்கிரகம் இவ்ளோ எப்பவுமே இது ஹார்டா இருக்குமே, இது என்ன தொட்டா விதை மாரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொட்டுக்கிட்டே வர்றாரு. தொட்ட உடனே இடுப்பாண்ட தொடும்போது பாத்தீங்கன்னா, ஐயனோட அவரு புலித்தோல் தானே போட்டுருப்பாரு ஐயன். புலித்தோல் அப்படியே இருக்கு. என்னடா இது? இங்க இருக்குது நாராயண சிலை, பாண்டுரங்கன் சிலை. ஐயனுக்கு இருக்கிற புலித்தோலுல போட்டுருக்க மாரி இருக்கே! அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறாரு. அப்படியே என்ன பண்றாரு, கைய மேலலாம் கொண்டும் போறாரு. பார்த்தீங்கன்னா, அவரு பாம்பு போட்டிருக்கு, அப்புறம் உத்திராட்ச கொட்டை போட்டுருக்காரு. ஒரு சைடுல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மண்ட ஓடெல்லாம் போட்டு நிக்கிறாரு. ஒரு கையில பார்த்தீங்கன்னா, சூலம் இருக்குது. பகவானுடைய சூலம் இருக்கு. அப்புறம் உடுக்க இருக்கு. இதெல்லாம் பார்த்த உடனே, பகவானே வந்திருக்காரு! அப்படின்னு கண்ண திறந்துருவாரு. திறந்து பார்த்தா, இங்க நிக்கிறது யாரு பார்த்தீங்கன்னா, பகவான். ஐயன் கோலத்துல வந்து நிக்கிறார். அப்படியே சரணாகதி அடைகிறார் அவர்கிட்ட. ஐயா என்ன மன்னிச்சிருங்க. நான் தவறா புரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கீழ வர்றார். அப்போ அந்த இடத்துல அவரு கண்ணுக்கு மாத்திரம் தான் இந்த செயல்பாடு நடக்குது. மத்தவங்க யாருக்கும் தெரியல. அவருக்கு மாத்திரம் தான். அவருக்கு மத்தவங்க எல்லாம் புரியாம பார்த்துன்னு இருக்காங்க. என்ன நடக்குது இங்க அப்படின்ட்டு. அது தொட்டு தொட்டு பார்த்துட்டு பார்த்த உடனே ஐயன் சிலை பார்த்தோம் திறந்து கண்ண திறந்து பார்த்தா ஐயனும் வந்து நிக்கிறார். ஐயன் சிவபெருமானே வந்து நிக்கிறார். நின்ன உடனே பார்த்தோன்னா அப்படியே ஒண்ணும் இது பண்ண முடியல. அப்புறம் ஐயனும் அவர்தான், நாராயணனும் அவர்தான், எல்லாமே அவர்தான் அப்படின்றத உணர்ந்துட்டார். அதுலருந்து பார்த்தீங்கன்னா, அவர் நரஹரி சதா நேரமே பகவான பத்தி பாராயணம் பண்ணிட்டு இருப்பார். பாண்டுரங்கன் கோயில். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாரி செயல்பாடு நமக்கு இருக்கணும். நம்ம வேற்றுமை பார்க்கவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு நெறைய பேர் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு. இன்னைக்கு நெறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நான் இந்த இது போமாட்டேன். நான் இந்த வடக்கன், நான் தெக்கன், நான் இது பட்டை அடிக்கிறவன், நான் கொட்டை போடுறவன். இந்த மாரி எதேதோ சொல்லிக்கிட்டு பக்திய வந்து தவறாவே பயன்படுத்துறாங்க. அது என்னன்னா, இந்த உடல் தான். இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால தான் நம்ம அந்த மாரி நாம செய்றோம். இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, பகவானுக்கு ஒரு பெருமை பாருங்க. எப்படி அவரு பகவான் பெருமை சொல்ல பகவானே ஃபுல்லா பெருமை தான் அவரு. அவரு இடத்துல பாருங்க, பகவான் சைத்தன்யர் அவதாரம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதம் பண்ணாரு பகவான் சைத்தன்யர். என்ன அற்புதம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில்ல எப்பவுமே வந்து ஒரு வயதானவரும் வந்து பகவானுக்கு பாராயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். எப்பவுமே வந்து சரஸ்வர நாமத்த பாராயணம் பண்ணுவார். அந்த 1000 நாமத்த சொல்லி பாராயணம் பண்ணுவார். பகவான் நாமத்த. சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்ரீமத் பகவத்கீதையே அந்த 700 ஸ்லோகமும் பாராயணம் பண்ணுவார். ரொம்ப அழகா பண்ணிக்கிட்டே இருப்பார். அது என்ன காரணம்னா, அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பார்ப்பாங்க. சரஸ்வநாமத்த தெளிவா சொல்லுவாரு. ஆனா, ஸ்ரீமத் பகவத்கீதைய மட்டும் பார்த்தீங்கன்னா, தப்பு தப்பா பாராயணம் பண்ணுவார். தப்புமா பண்ணிட்டு இருப்பார். அப்போ அந்த ஊர்ல அந்த பட்டர் என்ன பண்றாரு, "என்னப்பா இவரு இப்படி பண்ணிட்டு இருக்காரு. சைத்தன்யர் வேற வராரு. ஒரு குறிப்பிட்ட நாள் வராரு. அந்த நேரத்துல வரும்போது அவருக்கு எவ்வளவு பெரிய ஆச்சாரி அவரு. வராரு. இந்த மாரி தப்பா பண்ணா அவருக்கு டென்ஷன் ஆயிடுவாரு. அதனால வந்து அன்னைக்கு மட்டும் இவர வந்து விலக்கி வைங்க." அப்படின்னு சொல்லிட்டு பட்டாச்சாரி சொல்றாரு. அந்த கோயிலோட பட்டாச்சாரி. சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கோயில்ல பெரியவங்கலாம் என்ன பண்றாங்க,
எப்பா நீ இந்த ஒரு நாள் மட்டும் அந்த சைத்தன்யர் வரனால அந்த ஒரு நாள் மட்டும் நீ குளக்கரையில உட்காந்துக்கிட்டு நீ பாராயணம் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்படியா, சரி ஓகே சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாரு, அன்னைக்கு போய் குளத்துங்கரையில போய் உட்காந்துக்கிட்டு அங்க உட்காந்து பகவானுக்கு சரஸ்வநாமன் சொல்லிக்கிட்டு பாராயணம் சொல்லிட்டு இருக்காரு ஸ்ரீமத் பகவத்கீதையை. அப்போ சைத்தன்யர் உள்ள வந்த உடனே எல்லாரும் பார்த்து அவங்க எல்லாம் வணக்கம்லாம் சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு பகவான் கிட்ட போய் விக்கிரகத்திட்ட போய் நின்றுட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறார். பாத்தீங்கன்னா அந்த குளக்கரையில அவரு சரஸ்வநாமத்தை சொல்லிட்டு இருக்காருங்களா, சொல்லும் போதே அந்த காதுல ஒரு கேக்குது வருது. கேட்ட உடனே அந்த அந்த அவருடைய வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அந்த ரொம்ப அழகா அவர் பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். அந்த ஒலி காதுல கேட்ட உடனே இவர் என்ன பண்றாரு, நேரா அந்த திசை நோக்கி போறார். ஒலி வந்த திசையில போறார். போய் அங்க போய் பார்த்தா குளத்தங்கரையில அந்த ஒரு பெரியவர் அங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னை மறந்து அப்படி நின்றுட்டு அப்படியே வந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்கார் சரஸ்வநாமத்தை. அதுவும் சைத்தன்ய மகாபிரபு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த அவங்களோட சகாக்கெல்லாம் வந்திருக்காங்க, அந்த கோவிலோட பட்டர் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதையும் அந்த பெரியவர் பார்க்காம அவர் பாட்டு பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். சைத்தன்யர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கீதையை பாராயணம் பண்றாரு. ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதுல தப்பா பண்ணிட்டு இருக்காரு, தப்பும் தண்டமா பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அது பண்ணும் போதே என்ன பண்ணிட்டாரு சைத்தன்யர், அப்படியே அவர் காலில் விழுந்து ஆத்ம நிவேதனம் செய்யறாரு. எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னப்பா அவர் தப்பா படிக்கிறாரு, இவரு போய் அவர் காலில் விழுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. பார்த்த உடனே அவர் வந்து அப்பவும் அவர் பாட்டு அப்படியே பாராயணம் பண்ணி முடிக்கிறாரு. முடிச்ச பிறகு கூட அவரு கண்ணை திறக்காம அப்படியே கண்ணுல இருந்து தண்ணியா வந்துகிட்டே இருக்கு. அப்போ உடனே சைத்தன்யர் என்ன பண்றாரு, அவர் உடலை தொட்ட உடனே அவர் கண்ணை திறந்து பாக்குறாரு. அப்போ அவர் பார்த்த உடனே என்ன சொல்றாரு, நீங்க தான் சைத்தன்யரா அப்படின்னு. ஆமா அப்படின்னு. உங்களுக்கு தரிசனம் கிடைச்சதே எனக்கு போதும் அப்படின்னு. உங்க தரிசனம் கிடைச்சதே எனக்கு அது பெரிய பிராப்தம். யாரு, பகவான் சைத்தன்ய சொல்றாரு சொன்னாரு. அப்புறம் என்ன, அப்போ உடனே இந்த பட்டாச்சாரிலாம் சொல்ற, அவரு தவறாக நிறைய விஷயங்கள் பண்ணாருங்களே அப்படின்னு. அப்போ உடனே இவர் கேட்கிறார், சைத்தன்யர் கேட்கிறார், சரியா அந்த ஆள்லாம் கேட்கறாங்க, அதனால நான் உங்களை தவறா எடுத்துக்கணும், உங்களை நீங்க ஏன் பண்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் உங்க வாயால நீங்க சொல்லணும், அதுதான் மகிமை அப்படின்னு சொல்றாரு பகவான் சைத்தன்யர். ரொம்ப அற்புதமா சொல்றாரு. நமக்குள்ள மத்த பௌதிக கண்ணோட்டத்துல பாக்குறவங்களுக்கு தவறா தெரியும், ஆனா அந்த பக்தனோட குணங்கள் எப்படி இருக்குன்றது பகவானுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா. அதனால அந்த இடத்துல அந்த பெரியவருடைய குணங்கள் என்ன, அவர் எப்படி பகவான பக்தி கொடுக்கிறான்றத இந்த பௌதிக கண்ணோட்டத்துல இருக்கிறவனுக்கு தெரியாது இல்லைங்களா. அதை வந்து பிரகடனப்படுத்துறாரு பகவான் சைத்தன்யர். நீ உங்க திருவாயால சொல்லுங்க, நீங்க தவறா படிக்கிறீங்களா சரியா படிக்கிறீங்க, நான் உணர்ந்துட்டேன், ஆனா இவங்க எல்லாம் உணரணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்றாரு, ஐயா நான் பாராயணம் பண்ணும்போது, அதாவது சரஸ்வநாமத்தை பாராயணம் பண்ணும்போது எனக்கு அந்த இது தெரியல, உங்க நாமத்தை சொல்லும் போதுதான் எனக்கு அந்த இது வரல. ஆனா ஸ்ரீமத் பகவத்கீதைய பாராயணம் பண்ணும்போது முதல் ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் அந்த போர்க்களத்திலேயே போயிட்டேன். அந்த போர்க்களத்திலேயே நான் போயிட்டு அங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஆரம்பிச்சா திருதராஷ்டிரர் அவங்க சொல்லும் போது அதுலயே நான் ஐக்கியம் ஆயிட்டேன். அதுக்குள்ளேயே நான் போனதுனால எனக்கு அந்த பகவான் கொடுத்த அந்த ஞானம், ஆத்ம ஞானம், கர்ம யோகம், சாங்கிய தத்துவம், ராஜயோகம், பக்தி யோகம், இதெல்லாம் சொல்ல அப்படியே கண்கள்ல இருந்து தண்ணியா வருது. அந்த தண்ணி வரும்போது என்னால பாராயணம் பண்ண முடியல. அந்த எழுத்துக்கள்லாம் எனக்கு தெரிய மாட்டேங்குது எனக்கு அப்படின்றாரு. அது சுத்தமா தெரியல, அதனாலதான் நான் தவறா படிக்கணும் என்னன்னு தெரியல ஆனா அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே அப்பதான் மக்களுக்கு எல்லாருக்கும் புரியுது, பக்கத்துல அவங்க எல்லாரும் புரியுது. ஆனா பகவான் புரிஞ்சுக்கிட்டாரு பார்த்தீங்களா. ஆனா அவன் தப்பா படிக்கிறான், அதாவது வந்து அந்த படிக்க தெரியல, அதெல்லாம் தேவையே இல்லை பகவானுக்கு. அவனுடைய செயல் இருக்கு பாருங்க, அவனுடைய ஆத்ம நிபந்தனை தன்மை இருக்கு பாருங்க, அதுதான் பகவானுக்கு தெரியுது. ஆனா நம்மள மாதிரி பௌதிக மக்களுக்கு அது உணர முடியாது. ஆனா பகவான் அங்க வந்து உணர வைக்கிறார் சைத்தன்ய மகாபிரபு. திரும்பவும் என்ன பண்றாரு, அவர் காலில் விழுந்து ஆத்ம அறிவு அடைகிறார். உன்ன மாதிரி ஒரு பக்தன் வேணும் அப்படி சொல்றாரு. அப்புறம் எல்லா பட்டாச்சாரி எல்லாருமே அவர் காலில் விழுந்து வணங்குறாங்க, அந்த பெரியவர் காலில் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி பக்தி, நாம பக்தியோட இருக்கணும் பகவானுக்கு. பக்தி கொடுக்கதான் இந்த சூதல உடல் என்னன்றதை நாம அறிய முடியும். சூதல உடலை ரொம்ப அழகா கொண்டு வர முடியும், நம்மளால கொண்டு வர முடியும். அதுக்கு இந்த திலகம் விடணும், அதுக்கு இந்த கண்டி மாலை விடணும், 12 இடத்துல திலகம் விட்டுருக்கணும். அப்ப நாம தவறே செய்ய மாட்டோம். எனி டைம் பேசும்போது பகவானை பத்தி தான் பேசுவோம் இல்லைங்களா. இந்த கோலம் இருக்கணும்.
பிராமண கோலம் இருக்கணும், ஒரு வைஷ்ணவ கோலம் வரணும். செயலாலத்தான் வர முடியும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 35வது பதம் என்ன சொல்லுது பாப்பாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 35. அஹமோனே பகவத் ரூபே மயா தேஹி அனுவர்ணித்தே உபே அபின கிரகணந்தி மாயா சிருஷ்டே விபசித்தக. மொழிபெயர்வு: உமக்கு பௌதிக கோணத்திலிருந்து இப்பொழுது நான் விளக்கியதை போல் மேல் குறிப்பிட்ட பகவானின் ரூபங்களில் எதுவும் அவரை நன்கு அறிந்துள்ள பக்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பொருளுரை: மேல் குறிப்பிட்டது போல் அருவவாதிகள் பரமபுருஷரை பற்றி இருவிதமாக எண்ணுகின்றனர். ஒரு புறம் பகவானை அவரது விஸ்வரூபத்தில் அல்லது எங்கும் பறந்துள்ள பிரபஞ்ச ரூபத்தில் அவர்கள் வழிபடுகின்றனர். மறுபுறம் பகவானின் தோற்றுவிக்கப்படாததும் விவரிக்கப்பட முடியாததுமான சூட்சும உருவத்தை பற்றி அவர்கள் எண்ணுகின்றனர். பரமனை பற்றிய ஸ்தூல மற்றும் சூட்சும கண்ணோட்டங்கள் முறையே எம்மதமும் சம்மதம் மற்றும் அத்வைதம் எனும் தத்துவங்களை குறிக்கின்றன. ஆனால் கற்றுணர்ந்தவர்களான பகவானின் தூய பக்தர்கள் பகவானின் உண்மையான நிலையை அறிந்திருப்பதால் இவ்விரு தத்துவங்களும் அவர்களால் நிராகரிக்கப்படுகின்றன. பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தில் இது மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அத்தியாயத்தில் பரமபுருஷருடைய ஸ்ரீ கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தை பற்றிய அர்ஜுனனின் அனுபவம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்ருஷ்ட பூர்வம் கிருஷிதோ அஸ்மி திருஷ்டுவா பயேனச்ச பிரவியதீதம் மனோமே தத் ஏவமே தர்ஷய தேவரூபம் சீத தேவேச ஜெகன் நிவாச. பகவத்கீதை 11.45. அர்ஜுனன் பகவானின் பிரபஞ்ச உருவத்தை விஸ்வரூபம் இதற்கு முன் கண்டதே இல்லை. ஆனால் இந்த ரூபத்தை அவர் கண்ட பொழுது அவரது ஆவல்கள் திருப்தி அடைந்தன. ஆனால் ஒரு தூய பக்தர் என்னும் முறையில் பகவானிடம் அவருக்கு இருந்த ஆழ்ந்த பற்றின் காரணத்தால் பகவானின் அத்தகைய ரூபத்தை காண்பதில் அவர் மகிழ்ச்சி அடையவில்லை. பகவானின் பிரம்மாண்டமான ரூபத்தை காண அவர் அஞ்சினார். எனவே தமக்கு பிரியமான 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தை அல்லது கிருஷ்ணரின் ரூபத்தை ஏற்குமாறு அர்ஜுனன் பகவானிடம் வேண்டினார். தம்மை நானாவிதமான ரூபங்களில் வெளிப்படுத்தப்படும் பரம ஆற்றல் பகவானுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் திரிபாத் விபூதி என்று அழைக்கப்படும் பகவானின் ராஜ்யத்தில் அல்லது வசிப்பிடத்தில் நித்தியமாக காட்சியளிக்கும் அவரது ரூபங்களில் மட்டுமே பகவானின் தூய பக்தர்கள் ஆர்வம் கொண்டுள்ளனர். திரிபாத் விபூதியில் உள்ள பகவான் 2 வகையான ரூபங்களில் தம்மை வெளிப்படுத்துகிறார். ஒன்று 4 கரங்கள் கொண்ட ரூபம், மற்றது 2 கரங்கள் கொண்ட ரூபம். ஜடத்தோற்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள விஸ்வரூபத்திற்கு எண்ணற்ற கரங்களும் எல்லையற்ற பரப்பளவும் உள்ளன. அதில் உள்ள அனைத்தும் எல்லையற்றவையாகும். பகவானின் தூய பக்தர்கள் அவரை நாராயணர் அல்லது கிருஷ்ணர் எனும் அவரது வைகுண்ட ரூபங்களில் வழிபடுகின்றனர். சில சமயங்களில் ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஸ்ரீ நரசிம்மரை போன்ற பகவானின் அதே வைகுண்ட ரூபங்கள் ஜட உலகிலும் இருக்கின்றனர். இதனால் தூய பக்தர்கள் இவர்களையும் கூட வழிபடுகின்றனர். வழக்கமாக ஜட உலகில் காட்டப்படும் அம்சங்களுக்கு வைகுண்ட லோகங்களில் இருப்பு கிடையாது. எனவே அவற்றை தூய பக்தர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. முதல் துவக்கத்தில் இருந்தே தூய பக்தர்கள் வழிபட்டு வருவது வைகுண்ட லோகங்களில் உள்ள பகவானின் நித்திய ரூபங்களாகும். பக்தர்கள் அற்றவரான அருவவாதிகள் பகவானின் பௌதீக ரூபங்களை கற்பனை செய்கின்றனர். இதனால் இறுதியாக அவர்கள் பகவானின் அருவமான பிரம்ம ஜோதியில் கலக்கின்றனர். ஆனால் பகவானின் தூய பக்தர்கள் ஆரம்பத்திலும் பூர்ணமான முக்தி நிலையிலும் நித்தியமாக பகவானை வழிபடுபவர்களாகவே இருக்கின்றனர். தூய பக்தர்களின் வழிபாடு
ஒருபொழுதும் நின்று விடுவதே இல்லை. ஆனால் அருவவாதியின் வழிபாடு அவனுடைய முக்திக்கு பின் அல்லது பிரம்மஜோதி எனப்படும் பகவானின் அருவமான ரூபத்தில் அவன் கலந்து விடும் பொழுது நின்று விடுகிறது. ஆகவே இந்த தூய பக்தர்கள் இங்கு விபசித என்று விவரிக்கப்படுகின்றனர். அதாவது பகவானை பற்றிய அறிவில் பூரண அறிவு படைத்தவர்கள் என்பது இதன் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையை பத்தி 11வது அத்தியாயத்துல யூனிவர்சல் வடிவத்தை, அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய விஸ்வரூபத்தை, அதாவது விராட் ரூபத்தை ரொம்ப அழகா இங்க சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்கிறார். இந்த பதம் இல்ல, உனக்கு பௌதிக கோணத்திலிருந்து இப்பொழுது நான் விளக்கியதை போல் மேல் குறிப்பிட்ட பகவானின் ரூபங்கள் எதுவுமே அவரை நன்கறிந்துள்ள பகவத் பக்தர்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நல்லா பாருங்க, ரூபங்கள் எதுவுமே அவரை நன்கு அறிந்துள்ள பகவத் பக்தர்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்ற. இப்ப நாம ஸ்ரீமத் பகவத்கீதை உள்ள போவோம், 11வது அத்தியாயத்துல போவோம். அங்க போனீங்கன்னா விராட் ரூபத்துல பகவான் காட்சி கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் அது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அத்தியாயம் நம்ம கிளாஸ் எடுக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பரவச நிலை வருவோம், கண்டிப்பா வரும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஆட்டோமேட்டிக் கண்ணுல தண்ணியா வரும் சில நேரத்துல. அது அப்படியே மறைச்சிக்கிட்டே படிப்போம். இப்ப லாஸ்ட் டைம் வந்து பாருங்க, இன்னைக்கு நேற்று 13 அத்தியாயம் படிச்சோம், இன்னைக்கு 14 அத்தியாயம். 11 அத்தியாயம் படிக்கும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு சம்பவம் இந்த 58வது பேட்ச்ல நடந்தது, சம்பவம் நடந்தது. ஏன்னா அர்ஜுனன் அந்த மாதிரி பகவானை வர்ணிக்கிறார், அந்த அளவு வர்ணிக்கிறார். அது உள்வாங்கிட்டு சில பிரபுபாதா பாத்தீங்கன்னா அந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா நமக்கு வந்து விரிவுரை கொடுக்கிறார், அதோட அர்த்தங்கள் கொடுக்கிறார். ஒரு ஸ்லோகத்துக்கு சில பிரபுபாதா பாத்தீங்கன்னா ஒரு குருசான எப்படி ஒரு குரு என்ன சொல்ல முடியும்ன்றத அவ்வளவு அழகா அதுல கொடுக்கிறார். ஒரு ஸ்லோகத்துக்கும் நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி வந்து பாராயணம் பண்ணுவாங்க, ஒரு ரெகுலர், அதாவது 700 ஸ்லோகம் ஒரே நாள்ல பண்ணுவாங்க பாராயணம் பண்றது. இப்போ ஒரு குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா, ஒரு 10 வயசு குழந்தைகிட்ட போய் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை புக்கு படிமான்னா அது படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணி சொல்லும் ஸ்லோகத்தை, ரொம்ப அழகா சொல்லும். ஆனா அது விளக்கம் கொடுன்னா விளக்கம் கொடுக்க தெரியாது. அது போலதான் நிறைய பக்தர்கள் இருக்காங்க. ஒரு மாதாஜி கூட பாத்தீங்கன்னா ஏகாதேசி அன்னைக்கு 16 முறை ஸ்ரீமத் பகவத்கீதைய படிப்பாங்க. அதே மாதாஜி கிட்ட நான் விளக்கம் கேட்டேன்னு வச்சுக்கேன், கொஞ்சம் திணறாங்க. ஏன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். இது ஒரு மூட நம்பிக்கை தான். சொல்ல போனா பகவானே சொல்றார், அந்த படிக்கிறது முக்கியம் இல்ல, கேட்கறது முக்கியம் இல்ல, அது செயல்ல வரணும். அதுதான் உத்தம நிலை, அதி உத்தம நிலை. இன்னைக்கு காலையில 6:30 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறன்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதை கேட்டு உள்வாங்கிக்கிட்டு நாம அன்னைக்கு ஃபுல்லா செயல்படுறோம் பாருங்க, அதுதான் அதி உத்தமம் இல்லைங்களா? நம்ம ஒரு குழந்தை மாதிரி இருக்கக்கூடாது. பாராயணம் பண்ணா பாராயணம் பண்ணிடலாம், மனப்பாடம் பண்ண மனப்பாடம் பண்ணிடலாம், சொல்லிடலாம். இப்ப பக்தி வைபோல பாத்தீங்கன்னா மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க, பண்ணணும், ஓகே, அடுத்த நிலை போறது. அது முக்கியம் இல்ல, அது செயல்ல கொண்டு வரணும். அதுதான் உண்மையான பக்தி இல்லைங்களா? அதே பகவான் சைத்தன்யர் ரொம்ப அற்புதமா சொல்றாரு. பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றாரு, நாம ஒரு நிலையை போய் தாண்டி போறோம், பக்தி மார்க்கத்துல போறோம், அதை உள்வாங்கி நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அதுதான் இதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து பகவானோட விராட் ரூபத்தை விரிவுபடுத்துறாரு. விரிவுபடுத்தும் போதே அர்ஜுனன் பாக்குறான், அப்படியே பாக்குறான். பார்த்துட்டு என்ன பண்றாரு, 32, 33, 34வது ஸ்லோகத்துல அந்த 3 ஸ்லோகத்திலையும் நடுவுல வந்து உள்ள பூந்துக்கிட்டு வந்து சொல்லுவார் பகவான். அவனை சாந்தப்படுத்துறாரு. இல்லைன்னு நினைச்சீங்களேன், ஆல்ரெடி உச்சா போயிட்டான் ஆல்ரெடி அர்ஜுனன் பார்த்த உடனே. ஏன்னா பாக்குறான் உள்ள பாத்தீங்கன்னா யாரோ இருக்காங்க, எல்லாரும் பயந்துட்டு ஓடுறாங்க. அசுரன் இப்படி ஓடுறான், தேவர்கள் இப்படி ஓடுறாங்க, ரிஷிகள் பிரம்ம ரிஷிகள்லாம் பார்த்து மிரண்டு போய் நிக்கிறாங்க. யாருக்குமே காட்சி தராத உருவமாச்சு அது. இவன் அது ரொம்ப இதாயிட்டான். அதுக்கு உடனே என்ன பண்ற, ஒரு 3 பாதத்துல பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு அவனை தேத்துறாரு. தேத்திட்ட பிறகு அப்பதான் என்ன பண்றான், நான் யாருன்றதை உணர்ந்துட்டு திரும்ப என்ன பண்ண, ஜபம் பண்றான், பிரார்த்தனை பண்றான். அந்த பதம் அந்த அத்தியாயம் வந்து அவ்வளவு அழகான அத்தியாயம். இது நல்ல உள் வாங்கணும். பகவானை பத்தி அப்படி சொல்லுவோம் அந்த இதுல வந்து. அதுதான் சில பிரபுபாதா இந்த அத்தியாயத்துக்கு, இந்த ஸ்லோகத்துக்கு அவர் விளக்கம் கொடுக்கிறார். நம்ம பௌதிக கண்ணோட்டத்துல படிச்சோம்னா அந்த ஞானம் கண்டிப்பா கிடைக்காது. அதை உள்வாங்கி அவருக்கு முழுமையா பக்தி கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து ஆத்ம நிவேதம்,
அதுதான் ஆத்ம ஞானம். பிரபுஜி, எடுத்த உடனே அந்த ஞானத்துக்கு வர முடியுமா பிரபுஜி? படிச்சே முடியும். படிச்சு படிச்சு அதை உள்வாங்கி அதை நம்ம ஓரளவு புரிஞ்சிட்ட பிறகுதான் நமக்கு அந்த ஒரு பாவங்கிறது வரும். அதனால கண்டிப்பாங்க. 16 தடவை படிச்சாங்கங்கிறத தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா வந்து பிரபுஜி? நான் அது தப்புன்னு சொல்ல வரல. ஆனாலும் அந்த குழந்தைத்தனமாவே இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்ல வரேன். லைஃப் ஃபுல்லா அந்த 16 முறை படிச்சுக்கிட்டே போனா மட்டும் பத்தாது மாதாஜி. திரும்பவும் நாம இங்கதான் வருவோம். அதுதான் என்ன இல்ல, சொல்றது பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதனுடைய ஒரு இது புரிய ஆரம்பிச்சிடும் இல்லையா பிரபுஜி? படிக்க புரிய படிக்க வரும். படிக்க அதுதான் என்ன சொல்றேன்னா, அத முயற்சி பண்ணணும். பகவான் சொல்றாரு, நீ முயற்சி பண்ணணும். பண்ணாதான் இது பண்ண முடியும். முயற்சி பண்ணாம நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்னு நினைச்சிட்டேன்னா, இதுதான் மூட நம்பிக்கைன்றார். நான் இருக்கிறேன், நீ செயல்படணும். நீ செயல்படாம இருந்தேன்னா அது உன்னுடைய கர்மான்றார். அதுதான் பகவான் மேல யாருமே பற்று அதாவது பகவான் மேல மோக பக்தி கொடுக்க கூடாது. மோக பக்தி கொடுத்தீங்கன்னா மூட நம்பிக்கை போயிடும். மூட நம்பிக்கையா நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். மோக பக்தியே கொடுக்க கூடாது. ஏன்னா இப்ப எனக்கு கூட நிறைய ப்ராப்ளம் இருக்கு. இன்னைக்கு ஆபீஸ்ல ஒர்க், முந்தா நாள் ஒரு பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனை பகவான் சொல்ல முடியுமா? அன்னைக்கு பவுனாத்தியான்னு எடுக்கிறேன், அன்னைக்கு காலையில என்னுடைய வண்டியை தூக்கி போயிட்டாங்க. டியூ கட்டல சொல்லி வண்டி தூக்கி போயிட்டானுங்க. என்னோட லாரி தூக்கி போயிட்டானுங்க. என்ன பண்ண முடியும்? ஆனா பகவானை குறை சொல்லணும். அன்னைக்குதான் நான் பவுனாத்தியாயமே ஸ்லோகம் எடுக்கிறேன். நான் ஏன் எடுக்கிறேன்? பக்தி அதெல்லாம் பௌதிகம். அது அது பண்ணிக்கலாம். ஆனா அதுக்காக நான் கண்மூடித்தனமா இது பகவான் நான் பாராயணம் பண்றேன், ஸ்லோகம் எடுக்கிறேன், அது எடுக்கிறேன், இது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பகவானை குறை சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது. அது நான் பண்ண கர்மா. அது அதை நான் அனுபவிச்சுதான் ஆகணும். அது மாதிரி நம்ம படிக்கிறதோ இது பண்றதோ இல்லை. அது நான் பகவான் மேல பழியே போடக்கூடாது. அப்படி பழி போடுறவங்க பாத்தீங்கன்னா பகவான் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். இது நம்ம கர்மா. குழந்தை, நான் இது அதுதான் விளக்கம் சொன்னேன். ஒரு குழந்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை படிச்சுக்கிட்டே இருக்கும். அதுகிட்ட கேள்வி பாருங்க, தெரியாது. ஆனா அந்த ஞானம் அந்த குழந்தையே அழகா அதுக்கு விளக்கம் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அது அதி உத்தமம் இல்லைங்களா? அதுதான் நான் சொல்ல வர்றேன். இங்க அது அர்ஜுனனுக்கு ஏன் அங்க அந்த பகவத்கீதையில அந்த 32வது பதம் வரைக்கும் பார்த்து வர்ணிச்சுட்டே இருப்பான். அதுக்கப்புறம் பகவான் ஒரு 3 ஸ்லோகத்துல அவனை சொல்லி அவனை இது பண்றாரு, சாந்தப்படுத்துறார். சாந்தப்படுத்தின பிறகுதான் என்ன பண்றாரு, ஜபம் பண்ண ஆரம்பிச்சுறாரு பகவான். எல்லாருக்கும் உள்ளது. அது அப்படியே நம்ம அப்படியே பகவான் விட்டாருன்னு வச்சுங்களேன், அவன் மூட நம்பிக்கையில போயிடுவான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள். ஏன்னா பகவான் என்ன சொல்லுவாங்க, பகவான் எனக்குள்ள இருக்கிறார், அவர் பார்த்துப்பார், அவர் பார்த்துவார். அவர் பார்க்கவே மாட்டார், பார்த்துன்னு தான் இருப்பாரு. நாம தான் செயல்படணும். நாம தான் செயல்படணும். நம்ம எந்த கோணத்துல இருந்தாலும் சரி, அப்பதான் நமக்கு அந்த உத்வேகம் கிடைக்கும். இது பகவத்கீதையில முதல் அத்தியாயத்தை முதல்ல பேசிக்ல வரவங்களுக்கு நாம சொல்லலாம். நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். என்ன சொன்னா, பகவான் இருக்காருங்க, பக்கத்துல இருக்காருங்க, நீங்க படிங்க, நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க. ஆனா பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவம் முடிச்சவங்களுக்கும் அதே நிலையில இருக்கணும் போது பாத்தீங்கன்னா அறியாமல் இருக்காங்க அர்த்தம். பக்தி சாஸ்திரி முடிச்சவங்க பக்தி வைபவ படிக்கிறவங்களும் அதே நிலையில இருக்கிறாங்கன்னா அது தவறு. இருக்கக்கூடாது. பகவான மோக பக்தி கொடுக்க கூடாது, பிரேம பக்தி கொடுக்கணும். அவர்கிட்ட எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி கொடுக்கணும். பகவானே, என்ன நான் படைச்சிட்டேன், நான் வந்துட்டேன், இந்த லோகத்துக்கு வந்திருக்கிறேன், நான் எப்படி செயல்படணும் வேதங்கள் மூலியமா புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை சார்ந்து இருக்கிறேன், நான் கண்டிப்பா உன் நிலையை நான் அடைவேன், உங்ககிட்ட நான் சேருவேன் அப்படின்னு பக்தி கொடுக்கணும். அவன் மேல அவரை நம்பி எதிர்பார்க்கவே கூடாது. அப்பதான் நம்ம பக்கத்துல இருந்துட்டு ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு இல்லைங்களா? அதுதான் இங்க அதுதான் பகவான் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அர்ஜுனனை அந்த 3 ஸ்லோகத்துல முதல் தட்டி கொடுக்குறாரு. நமக்கும் அப்படிதான். நம்ம செயல்பட்டாதான் முதல் தட்டுவார். இல்லைன்னா அப்படியே பார்த்துட்டே இருப்பார். சாட்சி பறவை மாதிரி நமக்குள்ள உட்காந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். நீ என்ன செய்யறிய செய், என்ன செய்யறிய செய், இன்னும் அறியாமல் இருக்க, இன்னும் மோக பக்தி தான் கொடுத்துட்டு இருக்க, இன்னும் பிரேம பக்தி. அதுதான் என்ன சொல்றது, யோகமாயா சக்தி இருக்கு, மகாமாயா சக்தி இருக்கு. மகாமாயா சக்தியில இருக்கும்போது பௌதிகத்துல போவான். யோகமாயா சக்தியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா யசோதாய் மாதிரி தான் இருப்பான், நந்த மகாராஜா மாதிரி தான் இருப்பான் இல்லைங்களா? அந்த சக்தியிலிருந்து நம்ம வெளியே வரணும். அதுவும் நல்ல இதுதான், நல்ல பக்தி தான், அதுவும் பக்தி தான், முழுமையான பக்தி தான். அது 2 விதமான யோகமாயா இருக்கு. அந்த யோக சக்தியை நம்ம புரிஞ்சு நம்ம செயல்படணும். இது இந்த இடத்துல சொல்லப்படுது. ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்ப்போம். திருலோணசர்ன்னு சொல்லிட்டு ஒரு பொற்கல்லர்,
ஒரு நகைக்கெல்லாம் இது ஒரு நகை சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இவர் வந்து பகவானுக்கு எப்பவுமே வந்து நிறைய ஜுவல்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நிறைய ஜுவல்ஸ் பண்ணிக்கிட்டு அழகா செஞ்சு கொடுத்துட்டு இருப்பார். ஒரு பெரிய ஒரு நகை செய்யற ஒரு தொழிலாளி. அவர்களுடைய மனைவி பாத்தீங்கன்னா கனகாபாயின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மனைவி இருக்கிறாங்க. அவங்க 2 பேருமே பகவானுக்கு அப்படி எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து எப்படி சொல்றது, ஒரு இப்போ ஒரு ஃபேமிலியா இருக்கிறாங்க அப்படின்னு தேவர் இருக்காரு, அவருடைய மனைவி வந்து பத்மாவதி இருக்கிறாங்க. அவங்க 2 பேருமே இப்ப எப்படி இருக்காங்க பாருங்க, பகவானுடைய அந்த லோகத்துக்கு போறதுக்கு புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே அந்த உடலோட போறாங்க இல்லையா? அது மாதிரி இவங்க 2 பேருமே திருசோழநாசனும் சரி, அதே மாதிரி கனகபாயும் சரி, 2 பேருமே அந்த மாதிரி பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த நகைகள் செய்யும் போதும் பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா இந்த நகையை செய்யறேன், ரொம்ப அற்புதமா இருக்கு, இந்த ஜுவல்ஸ் உனக்கு போட்டா எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா, இந்த கல்லு வச்சா நல்லா இருக்கும் இல்லையா, இந்த கல் வச்சா நல்லா இருக்கு இல்லையா, இப்படியே நினைச்சிட்டு தான் ஒரு அந்த வேலை செய்யும் கூட நினைச்சு செய்வார். பகவானை மையப்படுத்தான் செய்வார், எதிர்பார்ப்பு இல்லாம செய்வார். அதே மாதிரி அந்த வேலை செஞ்ச காசு கூட பாத்தீங்கன்னா கூட கேட்க மாட்டார், அவங்களா விருப்பப்பட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நான் செய்யறது எல்லாமே பகவானுக்கு செய்யறது, அவர் பகவானுக்கு மட்டும்தான் செய்வார், வேற யாருக்குமே செய்ய மாட்டார். கோவில் திருப்பணிக்கு மட்டும்தான் அவர் பகவானுக்கு விற்கிறது மட்டும்தான் செய்வார் அவர். அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு முஸ்லீம் நவாப் வந்து ஆட்சி ஆள்றாரு, அந்த ஊர் ராஜா அவர். அப்போ இங்க யாருப்பா நகைலாம் ரொம்ப அழகா செய்யறவங்க அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஆனா அவரு பகவானுக்கு மட்டும்தான் செய்வாரு, மற்றபடி யாருக்கும் செய்ய மாட்டாரு. அவர் வந்து ஒரு சனாதனவாதி அப்படின்றாங்க. அப்படியா, சரி, என் பொண்ணுக்கு வர கல்யாணம் வச்சுட்டேன். அவங்க இளவரசி திருமணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க. கல்யாண டேட் வர கிட்ட வந்துன்னு இருக்கு. அதனால கொஞ்சம் ரா மெட்டீரியல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வீட்டுல போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலாளிகள் சொல்லி ஒரு தங்க கட்டிலாம் கொடுத்து முத்து வைரம் வைடூர் எல்லாம் கையில கொடுத்து இதை கொண்டு போய் என் பொண்ணுக்கு வந்து ஜுவல்ஸ் பண்ண சொல்லுங்க சொல்லி கொடுத்து அனுப்புறாரு. காவலர் போறாங்க, போய் அவர் கட்டளை இடுறாங்க. ஒரு மன்னரும் ஒரு அமைச்சரும் போய் சொல்றாரு, இதை செஞ்சே ஆகணும்ன்றார். ஒரு மூட்டையில கட்டி கொடுக்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, திருநரசனாரு, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, 2வது வந்து நான் பகவானுக்கு வந்து மட்டும்தான் செய்வேன், மற்றவங்களாம் யாருக்கும் செய்ய மாட்டேன் அப்படின்னாரு. இது மன்னரோட கட்டளை, நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு உடனே சரி, உடனே பகவானுக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சரி வச்சுட்டு போங்க, என்னால முடிஞ்சா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் ஆச்சு. 3 நாள் ஆன பிறகு 4 நாள் ஆயிடுச்சு. இவர் காவலாளி வராங்க. என்னப்பா செஞ்சிட்டியாப்பா அப்படின்னு சொன்ன உடனே எதுவுமே பேசல. அவர் பாட்டுன்னு பாராயணம் பண்ணிட்டு இருக்கார், பகவான் கிட்ட பாராயணம். அப்ப பார்த்தா அந்த மூட்டை அங்க இருக்கு. ஓ, செஞ்சு முடிச்சிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணா அந்த காவலாளிங்க அவரை பாட்டு அவர் பாராயணம், அவங்க மனைவியும் அவரும் பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க, பகவானுக்கு தன்னை மறந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மூட்டையை எடுத்துன்னு அவர் பாட்டு கிளம்பிட்டாங்க காவலாளி. நேரம் எடுத்து போயிட்டு மன்னர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. மன்னர் திறந்து பார்த்தா, என்னப்பா இது, நகைங்களே காணோம், இது ஜுவல்ஸ் இதே இல்லையே, செய்யவே இல்லையே, அப்படியே ரா மெட்டீரியல் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. அப்புறம் உடனே அவரை போய் சொல்லுங்க, 2 நாள்ல எனக்கு ஜுவல்ஸ் பண்ணி தரணும், இல்லைன்னா அவர் சிறைசேரம் பண்ணுவேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. திருப்பி காவலர் அனுப்புறாரு, இல்லைன்னா தண்டனை கொடுப்பேன்னு சொல்லு அப்படின்னு. உடனே காவலர் திருப்பி வராங்க, என்னப்பா நீ செய்யாம இருக்க, பிரச்சனை பண்ணி விட்டாரு மன்னர், நீ 2 நாள்ல நீ செய்யலைன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்றது. உடனே இந்த 2 நாள்ல எப்படிங்க செய்ய முடியும், குறைஞ்சு 1 வாரமாவது ஆகுமாங்க, எனக்கு நான் வேற பகவானுக்கு பாராயணம் பண்ணிக்கிறேன், பகவானுக்கு வேற நான் வேற ஒரு ஒரு இது எடுத்துட்டேன், ஒரு ஆர்டர் எடுத்துட்டேன், அதை ரெடி பண்ணிட்டு இருக்கணும், இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, மன்னர் சொல்லிட்டார் பண்ணிதான் ஆகணும், அதுக்கப்புறம் இல்லை உனக்கு தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்னு. அப்படியா, சரி வச்சுட்டு போங்க, நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. உடனே மனைவி கிட்ட சொல்றார் திருசனவர், ஐயா இந்த மாதிரி ஆயிப்போச்சு, என்ன பண்ணலாமா அப்படின்னு. ஒண்ணு சரி, மன்னர் வந்தாருன்னா பிரச்சனை ஆயிடும், நான் 2 நாள் காட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி விட்டு அவர் பாட்டு காட்டுக்கு போயிட்டாரு. அப்போ மனைவி சொல்றாங்க, நீங்க போன பிறகு தண்டனை 2 நாள் பொறுத்து எப்படியும் மன்னர் நம்மளை பிடிச்சி ஜெயில போட போறார், இல்லைன்னா நம்மளை கொல்ல போறார், அதனால 2 நாள் நான் என்ன பண்றேன், பகவானுக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு நான் ஒரு நிவேதனம் பண்றேன் அப்படி. இந்த அம்மா உட்காந்துட்டு இந்த அம்மா வீட்டுல உட்காந்து பண்றாங்க, அவர் காட்டுல போய் உட்காந்துட்டு அவர் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தாயாரும் பகவானும் வைகுண்டத்துல பேசிக்கிறாங்க, உன்னுடைய பக்தனுக்கு வந்து இது பார்த்தீங்களா அப்படின்னு தாயார் கிண்டல் பண்றாங்க. என்ன பண்றது, அவன் முழு நேரம் என்னையே நம்பின்னு இருக்கான். இப்ப மாதாய் சொன்னாங்க இல்லையா, இதுதான் இது, முழு நேரம் என்னை நம்பின்னு இருக்கான், நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இல்லையா அவனுக்கு, சரி என்னால முடிஞ்ச வேலையை பண்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பகவானை கீழே வர்றாரு. கீழே வந்துட்டு நானும் வரேன் கூட அப்படின்னு தாயாரும் ஓடிடுறாங்க. 2 பேரும் வராங்க. 2 பேரும் வந்துட்டு நேரா வந்து அந்த ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு 2 நாள் வந்து வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு அந்த ஜுவல்ஸ் எல்லாம் செய்யறாங்க. ரொம்ப அற்புதமா பகவானுக்கு அந்த இளவரசிக்கு ரொம்ப அழகா ஜுவல்ஸ் எல்லாம் பண்றாங்க. யாரு? பகவானும் தாயாரும் பண்றாங்க. அது இப்படி சிட்டிக்கு போட்டா ஜுவல்ஸ் ரெடி ஆயிடும். ஆனா அவ ஒரு நகை செய்யறவரு எப்படி கஷ்டப்பட்டு செய்வாரோ அது மாதிரி பகவான் வந்து கஷ்டப்பட்டு செய்யறாரு. கூட தாயாரும் அவருக்கு உதவி பண்றாங்க. கனகவல்லி தாயாரும் உதவி பண்றாங்க. உதவி பண்ணி அதை அழகா செஞ்சு அதை கொண்டு போய் மன்னர்கிட்ட போய் ஒப்படைக்கிறாங்க. இந்த 2 நாளும் எங்க செய்யறாங்க? திருசான வீட்டுல தான் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அவர் வீட்டுல தான் செஞ்சுட்டு இருக்காங்க பகவான தாயாரும். அந்த தாய் என்ன பண்றாங்க? உட்காந்துட்டு பூஜை ரூம்ல மூடிக்கிட்டு அவங்க பாட்டுன்னு பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நடக்குது தெரியல அவங்களுக்கு. அவரு காட்டுல போய் உட்காந்துக்கிறாரு. இந்த மாதிரி இருக்காங்க. எடுத்தும் போய் மன்னர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே மன்னர் பாக்குறாரு, பிரிச்சு 2 நாள் பொறுத்து பாக்குறாரு. பார்த்தா ரொம்ப அற்புதமா இருக்கு. என்ன மாதிரி ஆப்டா இருக்கு. என் பெண்ணுக்கு செஞ்ச அப்படியே அழகா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. உனக்கு ஏதாவது நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, அவரு திருப்தி ஆயிட்டார் மன்னர். திருப்தியான பிறகு நீதாயா உண்மையான பொற்கல்லர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய பணங்கள் அதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப பகவான் என்ன பண்றாரு, வேண்டாம், எனக்கு 2 நாளா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் 1 வாரம் செய்யற வேலை இது. அதனால நானும் என் மனைவியும் 2 நாள்ல நாங்க பண்ணோம். அதனால ரொம்ப டயர்டா இருக்கு. நான் நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப கொடுங்க மன்னரே அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டாங்க இவங்க 2 பேரும் போயிட்டாங்க. அப்போ இது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, 2 நாள் பிறகு இந்த அம்மா தியானத்துல இருந்து எழுந்துக்கிறாங்க. இன்னைக்கு எப்படியும் நமக்கு வந்து பகவான் கிட்ட எப்படியும் அவரும் புடிச்சு உள்ள போட போறாங்க. அவரை தூக்கு போட போறாங்க. நானும் இறக்க போறேன் அப்படின்னு இந்த அம்மா கண்ணு திறந்து பாக்குது. பார்த்தா இவர் 2 நாள் போட்டு காட்டுல இருந்து வந்துட்டார். எப்படியோ வந்து காவலாளி நம்மள வந்து கூட்டும் போறாங்க. நம்ம இல்லைன்னா தப்பாயிடும். சரி வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுல வந்த உடனே வந்து என்ன பண்றதுன்னே தெரியலடி. இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இந்த மாதிரி ஆயிப்போச்சு, அது போல ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னேன். சரி நம்ம ஏன் இங்க இருக்கணும்? நேரா மண்ணுகிட்டே போய் சொல்லிடுவோமே. அதான் நல்லது இல்லையா? சரி வா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் போறாங்க. போன உடனே மன்னர் பாக்குறாரு. உள்ள போகும்போதே எல்லாருமே பார்த்துட்டு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க 2 பேருக்குமே. என்னடா எல்லாருமே நம்மளை பார்த்து பொண்ணு ரொம்ப ஹாப்பியா பாக்குறாங்களே, ரொம்ப வாழ்த்துலாம் சொல்றாங்களே, நம்மளே இங்க வந்து எந்த வேலையும் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போற அமைச்சர்லாம் கூப்பிட்டு அவருக்கு சிம்மாசனம் எல்லாம் போட்டு உட்கார வைக்கிறாங்க 2 பேரையுமே. ஒண்ணும் புரியல. மன்னர் வந்த உடனே சொல்றாரு, நகை அற்புதமா பண்ணிருக்கப்பா. என் பொண்ணுக்கு சைஸ் கரெக்டா நீ பண்ணிருக்கிற. அவ்வளவு அற்புதமா பண்ணிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் அதை கொண்டு வாங்கடா நகையெல்லாம், இதெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவலாளி சொல்லி அவர் அன்னைக்கு நினைச்சதை விட இன்னைக்கு டபுள் பங்கு கொடுக்குறாரு. பகவான்கிட்ட கொடுக்க வந்ததை விட அதோட டபுள் பங்கு இந்த 2 பேரும் கொடுக்குறாரு. கொடுத்தவொடனே இவங்க 2 பேரும் முடிக்கிறாங்க. நான் எங்க பண்ணேன்? நான் காட்டுல 2 நாள் உட்காந்துக்கு வந்தேன். என் மனைவி வீட்டுல உட்காந்துட்டு அவ பாட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கா. நாங்க செய்யவே இல்லையே அப்படின்றாங்க. அப்பதான் அவருக்கு புரியுது. மன்னருக்கும் புரியுது. அந்த இஸ்லாமிய மன்னருக்கும் புரியுது. இவங்களுக்கும் புரியுது. அப்போ உடனே சொல்றாங்க, இது பகவானால வந்து அவர் கைப்பட செஞ்சு கொடுத்திருக்கிறார் உங்க பொண்ணுக்கு. இதை விட வேற என்ன பாக்கியம் உங்களுக்கு வேணும்? என்னுடைய பகவானே வந்து அழகா செஞ்சு ஜுவல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு உங்க மகளுக்கு. இதை விட பாக்கியம் என்னங்க இருக்கு? எனக்கு பணமே வேணாங்க. அதாவது பகவானுடைய பக்தருக்கு அந்த பணத்தை கொடுத்துருங்க பாக்கியம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கோவில், ஒரு இஸ்லாமிய கட்டின கோவில் இன்னமும் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இன்னமும் அந்த கோவில் இருக்கு. அவ்வளவு அருமையான அந்த இஸ்லாமியர் கட்டின கோவில் பாத்தீங்கன்னா, நாராயணன் கோவில் வந்து இன்னைக்கும் வந்து அவ்வளவு. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அது பகவான்கிட்ட முறையிடணும். என்னால இயலாமை இருக்கு, என்னால இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம பண்ணணும். இது இன்னொரு விஷயம் பாருங்களேன். பகவானுக்கு ஒரு தாய் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா டெய்லி பாராயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி வந்து பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நிவேதனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது பண்ணி பகவான் கோவிலுக்கு வந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு உடல் காய்ச்சல் அவங்களுக்கு. அன்னைக்கு போக முடியல. வீட்டுல பெட்ல படுத்துட்டு இருக்காங்க. உடம்புலாம் வலிக்குது, முது வலிக்குது, கை வலிக்குது, எழுந்துக்கவே முடியல. பகவானே உன்னை தரிசிக்க முடியலையே பகவானே, என்னை தியானம் பண்ண முடியல பகவானே, என் உடல் சப்போர்ட் பண்ணல பகவானேன்னு சொல்லிட்டு எழுந்து கூட முடியல அவங்களால. அப்படியே பெட்ல படுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்ணை திறந்து பாக்குறாங்க, பகவான் வந்து நிக்கிறார். எப்படி நிக்கிறார் தெரியுங்களா? அந்த மாதிரி அப்படியே நம்ம விராட் ரூபத்துல அர்ஜுன வர்ணிப்பான் பகவானை.
அப்படியே உடம்பு ஃபுல்லா ஒரு ஜவ்வாதும் சந்தனமும் மாலையும் மலர் மாலையும் போது நின்று இருக்கார் பகவான். அந்த மாதிரி காட்சி கொடுத்துட்டு இருக்காரு பகவான் தாய்க்கு. அவங்க பெட்ல படுத்துக்கிட்டு அப்படியே பாருங்க, இப்போ என்ன உட்காந்து இருக்க படுத்துட்டு இருக்க, எழுந்து ஓடிப்போ அப்படின்ற. எழுந்து ஓடி போய் அந்த அம்மா என்ன பண்ணுது, டக்கு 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 டக்குன்னு சமைக்குது. சமைச்சு உடனே பகவானுக்கு நிவேதனம் கொடுக்குது. கொடுத்துட்டு அவர் வந்து இது பண்ணுது. இன்னைக்கும் அதே தான் உத்தரப்பிரதேசல இன்னமும் அந்த கோவில்ல இன்னும் அந்த வழிபாடு இன்னமும் இருக்கு. அந்த அம்மா தாய் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா சகுந்தலை அவங்க பேரு. இது மாதிரி பகவானை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். நம்முடைய இயலாமையை வெளிப்படுத்த முடியும். நம்மளால முடியாத போதுதான் வெளிப்படுத்த முடியும். தெரியும், நம்மளால முடிகிற செயலுக்கு அவர்கிட்ட எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு முழு நேர பக்தி கொடுத்தாதான் இந்த பௌதீக கோணத்திலிருந்து நாம விலக முடியும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தைய நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி அவர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம். டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதா.